ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாம் வந்து இன்றைக்கி நிறைய பேர் வந்து கேட்டாங்க, இது வந்து என்னென்னா நான் மிக்ஸ் பண்ணும் போது தான் உங்களுக்கு சொல்லுவேன் இது நான் எதோட மிக்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு. நான் ஜெல்லி ஸ்லைம் எடுத்திருக்கேன், 2 கலரில் ஜெல்லி ஸ்லைம் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து ஜெல்லி ஸ்லைம் வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம வந்து பிங்க் கலர் ஜெல்லி ஸ்லைம் வந்து எடுத்து போட்டாச்சு. அடுத்து ஸ்கை ப்ளூ கலர் ஸ்லைமை வெளியே எடுத்துடலாம். ஜெல்லி ஸ்லைம் நம்ம வந்து வைக்க அது சீக்கிரத்தில் வேஸ்ட் ஆகிடுது. அதனால் யாரும் வந்து ஜெல்லி ஸ்லைம் வச்சிங்க அப்படின்னா அதை ரொம்ப நாள் வந்து வச்சிட்டு இருக்காதீங்க, யூஸ் பண்ணிவிடுங்க. நாம் வந்து இப்போ பிங்க் கலரையும் ஸ்கை ப்ளூ கலரையும் ஒன்றாக்கிட்டோம். 2 ஸ்லைமே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. நான் வந்து ஏன்னா இது 2 தான் ஜெல்லி ஸ்லைமாக என்கிட்ட இருக்குது. மிச்ச ஸ்லைம்லாம் வந்துட்டு மட் ஸ்லைம் தான் இருக்குது. இது நம்ம கலர் மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது, ஸ்கை ப்ளூ அண்ட் பிங்க்கு. நீங்கள் வந்து ஜெல்லி ஸ்லைம்லாம் வாங்கினீங்கன்னா ரொம்ப நாள் வந்து வச்சிட்டு இருக்காதீங்க, ஏன்னா அது வந்து சீக்கிரத்தில் எக்ஸ்பீரி ஆகிடுது. நான் வந்து ஒரு 2 ஸ்லைம் அந்த மாதிரி வேஸ்ட் பண்ணிட்டேன். அதனால் யார் வந்து அந்த மாதிரி ஒரு தப்பை வந்து பண்ணாதீங்க, ரொம்ப நாள் வச்சிட்ருக்காதீங்க. வாங்கினீங்கன்னா சீக்கிரம் அதில் வந்து என்ன யூஸ் பண்ணுமோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதனால தான் சொல்கிறேன். ஓகே, நாம் வந்து இப்போ வந்துட்டு ஜெல்லி ஸ்லைம் வந்து சூப்பராக இருக்குது. நம்மளோட ஜெல்லி ஸ்லைமு செம்மையாக இருக்குது. இதோடு வந்து நம்ம வந்து என்ன மிக்ஸ் பண்ண போகிறோன்னா பேக்கிங் சோடா தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். நிறைய பேர் வந்து பேக்கிங் சோடா மிக்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ பேக்கிங் சோடா தான் அது. நம்ம பேக்கிங் சோடா மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு எப்படி ரிசல்ட்ஸ் வருன்றது தெரியலை. சரி, ஓகே, நம்ம மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லலாம். ஓகே, நம்ம வந்து இப்போ வந்து பேக்கிங் சோடாவை இதோட போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். பேக்கிங் சோடா வந்து நம்ம கொஞ்சம் மட்டும் போட்டுக்கலாம். போட்டாச்சு. இது எதுவும் ரியாக்ஷன்ஸ் நடக்குதான்னு பார்ப்போம். அப்படி எதுவும் நடந்துச்சுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் நம்ம கூட கொஞ்சமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வரைக்கும் எதுவுமே ரியாக்ஷன்ஸ் நடக்கலை. நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா. நம்ம போட்ட பேக்கிங் சோடா எல்லாமே அதில் படுதா இல்லையா, நம்ம கையில் தான் ஃபுல்லாக ஒட்டியிருக்கு. கையிலையும் ஒட்டியிருக்கு, செகண்ட் கீழே சைடெலாம் நல்லாவே ஒட்டியிருக்கு. அதோட அந்தளவுக்கு மிக்ஸ் ஆகலை. நாம் வந்து இப்போ வந்து கூட கொஞ்சம் பேக்கிங் சோடாவை போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பவுடர் அந்த பேக்கிங் சோடா வந்து என் கையில் நல்லா ஒட்டியிருக்கு. பட் ஸ்லைமோட கொஞ்சம் கூட அது ஒட்டவே இல்லை. நானும் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது ஒட்டலை. நம்ம ஸ்லைமுக்குமே ஒன்றும் ஆகலை. கலர் சேஞ்சஸ் மட்டும்தான் ஆயிருக்கு. நம்ம பிங்க் கலரும் ஸ்கை ப்ளூ கலரும் போடும்போது லைட் பர்பிள் கலரில் வந்திருக்கு. கலர் வந்து சூப்பராக இருக்குது. ஆனால் வேறு எந்த ரியாக்ஷன்ஸுமே நடக்கலை. நீங்களும் பேக்கிங் சோடா வந்து மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம், ஒன்றும் நடக்காது. இங்கே பாருங்கள், நம்ம போட்ட பேக்கிங் சோடாலாம் கீழே எப்படி கிடக்குன்னு அந்த பவுலில் அப்படியே அட்டாச் ஆகி கிடக்கு. நம்மளோட ஸ்லைம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்மளோட ஜல்லி ஸ்லைம் எப்போவும் அதை நம்ம எப்படி எடுத்தோமோ அதே மாதிரி தான் இருக்குது. பாருங்கள், நம்ம எப்படி எடுத்தோமோ அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ இதனால் ஒன்றுமே எந்த ஒரு ரியாக்ஷன்ஸும் நடக்கலை. ஸ்லைம் வந்து நம்மளுக்கு சூப்பராகவே இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி விளாண்டு பார்க்கலாம். ஓகே, நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் டாடா பாய்.